ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ப்ரெக்னென்சி டைமில் வந்துட்டு உங்களுக்கு கோல்டு, காஃபு, ஃபீவர் இந்த மாதிரி பிரச்சனை வருதுன்னா அதுக்கு நீங்கள் என்ன மாதிரி உணவுகள் சாப்பிட்டா அது சரியாகும், சீக்கிரம் சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இது போல் வீடியோஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நார்மலாக பார்த்தீங்கன்னா நமக்கு ப்ரெக்னென்சி டைமில் எதனால் இந்த மாதிரி கோல்ட், காஃப், ஃபீவர்லாம் வருதுன்னா நம்மளோட உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்றது கொஞ்சம் கம்மியாகும். ஓகேங்களா? அதனால தான் ப்ரெக்னென்சி டைமில் ஹெல்த்தியான ஃபுட்ஸ் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ப்ரெக்னென்சி டைமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸு, சுண்டல், சூப்ஸ் இந்த மாதிரி நிறைய ஹெல்த்தியான விஷயங்கள் நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தி நல்லாயிருக்கும். நம்மளுக்கு இந்த மாதிரி பிரச்சனைலாம் வராது. ஓகே, ஒருவேளை உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா ப்ரெக்னென்சி டைமில் நிறைய பேர் ஹெட்டேக், கோல்ட், ஃபீவர் இந்த மாதிரி வரும்போது செல்ஃபாக மெடிசன் நீங்கள் எடுக்கிறீங்க இல்லையா? நியர்பை உள்ள மெடிக்கல் ஷாப்பில் போய் வாங்குறதோ இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறோம். அது முற்றிலும் தவறு. ஓகேங்களா? எல்லா மெடிசனும் எல்லா டைமும் நம்மளுக்கு செட் ஆகாது. ஓகேங்களா? ப்ரெக்னென்சி டைம் அப்படின்னு வரும்போது நீங்கள் சாப்பிட்ற மெடிசன் ஒரு வேளை பாப்பாவை அஃபெக்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது. அதாவது டாக்டர் ப்ரிஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பர்சனலாக வாங்கி சாப்பிட மெடிசன் பார்த்தீங்கன்னா பாப்பா அஃபெக்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுக்கு ப்ரெக்னென்சி டைமில் எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் உங்களோட கைனகாலஜிஸ்ட்டை பார்த்து அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். சரி, ஓகே, உங்களுக்கு கைனகாலஜிஸ்ட்டை பார்க்க முடியல, ரொம்ப எமர்ஜென்சி அப்படின்னா நீங்கள் பக்கத்தில் இருக்கிற டாக்டரை பார்த்தீங்கன்னா கூட நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம், நீங்கள் எத்தனை மாதம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நீங்கள் பார்த்துட்ருக்குற கைனகாலஜிஸ்ட்டை பார்த்துட்ருக்க ப்ரிஸ்கிரிப்ஷன்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போய் காட்டுறதும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்வேன். நீங்கள் அந்த டாக்டர்கிட்ட இந்த மாதிரி சொன்னீங்கனாலே அதுக்கேற்ற மாதிரி அவங்க உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. ஓகே, சரி, இப்போ நம்ம என்ன விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தண்ணி நிறைய குடிக்கணும். ஓகேங்களா? நிறைய நம்ம தண்ணி குடிச்சிட்டே வந்தோம்னா நம்மளுக்கு இந்த கோல்ட், காஃப், ஃபீவர் இதெல்லாம் கியூர் ஆகிடும். ஓகேங்களா? தண்ணி அப்படின்னு வரும்போது நீங்கள் நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்ச தண்ணியை குடிக்கிறதும் ரொம்ப ரொம்ப அவசியம். ஓகேங்களா? அண்ட் அடுத்தது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் டீ, காஃபி இதெல்லாம் குடிப்பீங்க இல்லையா? இதெல்லாம் ஸ்கிப் பண்ணிவிட்டு இதுக்கு பதிலாக பாலில் கொஞ்சமாக மஞ்சத்தூளும் மிளகுத்தூளும் ஆட் பண்ணி குடிக்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்கள் கோல்டுக்கு ஒரு சிறந்த தீர்வாக இருக்கும். டெய்லி நைட் போல் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ரொம்பவும் நல்லது. அண்ட் அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் லைட்டாக வெதுன்னு தண்ணியில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக கல் உப்பு போட்டுட்டு வாயில் நல்லா கொப்பளிச்சு துப்பி கார்லிக் பண்ணலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொண்டை, த்ரோட் பெயின், இந்த கோல்டில் வர த்ரோட் பெயின் இதுக்கெலாம் கொஞ்சம் ரிலீஃப் ஆன மாதிரி இருக்கும். அண்ட் அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் சூப்ஸ் குடிக்கலாம். வெஜிடபிள் சூப்போ இல்லை மட்டன் சூப்போ கொஞ்சம் பெப்பர் போட்டு சூப்ஸ் குடிக்கலாம். ஏன்னா சூப்பும் பார்த்தீங்கன்னா அதில் பெப்பர்லாம் நம்ம ஆட் பண்ணுறதுனால நம்ம த்ரோட்டுக்கு கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும். நம்ம கோல்டும் பார்த்தீங்கன்னா அந்த மோஷன் வழியாக நம்ம பெப்பர்லாம் ஆட் பண்ணுறதுனால ரிலீஸ் ஆகும். பெப்பர் மீன்ஸ் நீங்கள் ரொம்ப அதிகமாக ஆட் பண்ண வேண்டாம், குறைவான அளவில் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரொம்ப பாடி ஹீட் ஆகிடும். அதனால தான் மீடியமான அளவில், குறைவான அளவில் பெப்பர் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் சூப்ஸ் குடிக்கலாம். அண்ட் முக்கியமாக பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் சூப் எல்லாம் குடிக்கலாம், மட்டன் சூப் குடிக்கலாம். முருங்கைக்கீரையை கிடச்சிது அப்படின்னா முருங்கைக்கீரையை வாங்கி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதுலேயும் நீங்கள் சூப்பாகவோ இல்லை பொரியலாகவோ சாம்பாராகவோ வச்சு சாப்பிடலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்கள் கோல்டை அப்படியே பார்த்தீங்கன்னா உங்கள் மோஷன் வரியாக ரிலீஸ் பண்ணும். வெஜிடபிள் ரசம் கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா நல்லா கேரட்டு, பீன்ஸு, பட்டாணி எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் வாஷ் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு குக்கரில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதில் நீங்கள் வாட்டர் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூளும் கொஞ்சமாக உப்பும் ஆட் பண்ணி க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 2-3 விசில் நல்லா அந்த காய் வேகிற அளவு விசில் வச்சுட்டு அதை எடுத்துருங்க. எடுத்துகிட்டு அந்த வெஜிடபிள்ஸ் நீங்கள் சாப்பிட்றதா இருந்தாலும் சாப்பிட்டுக்கலாம், பிரச்சனை இல்லை. லைட்டாக சாலட் மாதிரி கொஞ்சம் மிளகுத்தூள், கொஞ்சமாக உப்பு போட்டு நீங்கள் சாலட் மாதிரியும் சாப்பிட்டுக்கலாம். அந்த தண்ணி இருக்குது இல்லைங்களா? அந்த தண்ணியை இருத்து வச்சுட்டு அதில் நீங்கள் சூப் மாதிரியும் குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா ரசம் மாதிரியும், நம்ம நார்மலாக புளி கரைச்சி ரசம் வைப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி நீங்கள் ரசம் மாதிரியும் செஞ்சு அதை சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்லாம், இல்லை டம்ளர்லேயும் பார்த்தீங்கன்னா குடிக்கலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டுக்கு ஒரு நல்ல ரிலீஃபாக இருக்கும். அண்ட் பார்த்தீங்கன்னா அதில் நிறைய வெஜிடபிள்ஸோட சத்து சேர்றதுனால ரொம்ப நல்லது. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
பாலில் வந்துட்டு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, மஞ்சத்தூளும் கொஞ்சமாக வந்துட்டு மிளகுத்தூளும் ஆட் பண்ணி குடிங்கன்னு சொல்லிட்டு, அதில் கொஞ்சமாக வந்துட்டு தேன் ஆட் பண்ணி கூட வந்துட்டு நீங்கள் குடிக்கலாம். தேனும் பார்த்தீங்கன்னா உங்கள் கோல்டுக்கு வந்து கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும். ரொம்ப கிடையாது, ரொம்ப குட்டி ஸ்பூனில் வந்து 1/2 ஸ்பூன் ஆட் பண்ணால் போதும். ஏன்னா தேனும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடம்பு வந்து ஹீட் ஆகும். அண்ட் அடுத்தது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்துட்டு முட்டை இருக்கு இல்லையா, ஸோ முட்டையிலையும் பார்த்தீங்கன்னா ஆம்லேட் மாதிரியோ உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ, ஆனால் நல்லா வேக வச்ச முட்டையில் வந்துட்டு நீங்கள் லைட்டாக வந்துட்டு பெப்பர் தூவி வந்துட்டு சாப்பிடலாம். அதாவது நீங்கள் வந்து ஃபுட்லலாம் வந்துட்டு மிளகாய் தூள் அதிகமாக சேர்க்குறீங்க அப்படின்னா அதை கம்மி பண்ணிவிட்டு அதுக்கு பதிலாக கொஞ்சம் மிளகு தூளை வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா, ரொம்ப கிடையாது, ஹீட் ஆகிடும், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் ஆட் பண்ணி சாப்பிடலாம். மிளகுத்தூள் நம்ம சேர்த்துக்கிறதுனால நம்மளுக்கு வந்து மோஷன் வழியாக வந்து பார்த்திங்கன்னா வந்துடும். அண்ட் அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்துட்டு கார்லிக், பூண்டுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, ஸோ பூண்டும் பார்த்தீங்கன்னா நீங்கள் உணவில் சேர்த்துக்கலாம். ஸோ பூண்டு எப்படி சேர்த்துக்கலாம்னா, நீங்கள் நார்மலாக வந்துட்டு ஸோ காரம் குறைவாக வந்துட்டு பூண்டில் வந்து மீன் குழம்பு செஞ்சு சாப்பிட்லாம். மீன் குழம்பு செய்கிறீங்களா, இல்லை பூண்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிவிட்டு அது நல்லா வெந்திருக்கும் இல்லையா, ஸோ அந்த பூண்டு சாப்பிடலாம். ஸோ அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு பூண்டை வந்துட்டு நீங்கள் லைட்டாக பாலில் போட்டுட்டிங்கன்னா லைட்டாக கொதி வரும், ஓகேங்களா, கொதி வந்து அந்த பால் சுண்டிடும். ஸோ அப்போ பூண்டு நல்லா வெந்திருக்கும் இல்லையா, ஸோ அந்த பூண்டு எடுத்து நீங்கள் சாப்பிடலாம். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு பூண்டு சேர்த்து அண்ட் நிறையா வந்துட்டு வெஜிடபிள்ஸ் ரொம்ப அவசியம். கேரட்டு, ஸோ பீன்ஸு, இந்த மாதிரி விஷயங்கள், அவரைக்காய், ஸோ இந்த மாதிரி உணவுகள், அதாவது இந்த முள்ளங்கி, இந்த மாதிரி கூலிங்கான இந்த வெஜிடபிள்ஸ் வேண்டாம். கேரட் சாப்பிட்லாம், பீன்ஸ் சாப்பிட்லாம், அவரைக்காய் சாப்பிட்லாம். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சாப்பிட்லாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கோல்டு இல்லை, ஸோ வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் உடம்புக்கும் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது, ஓகேங்களா. நிறைய பேர் இந்த கோல்டு வரனால சாப்பிடவே மாட்டீங்க. அந்த மாதிரியும் இருக்கக்கூடாது. உடம்புல வந்து ஸ்ட்ரென்த் இல்லாமல் போயிடும், பாப்பாவுக்கும் சத்து இல்லாமல் போயிடும். அதனால் வந்துட்டு நல்லா ஹெல்த்தியான உணவு வந்துட்டு சாப்பிடணும். நம்ம உடம்புக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப ஹெல்த்தியாக சாப்பிட்டுட்டு வந்தோம்னா அந்த பிரச்சனை வந்துட்டு நம்மளுக்கு சரியாக போயிடும். அதனால் அது நம்மளுக்கு வந்துட்டு சாப்பிடாமே இருந்தோம் அப்படின்னா வந்துட்டு அது கொஞ்சம் நம்மளுக்கு அதிகமாக தான் ஆகும், ஓகேங்களா. ஸோ உங்களுக்கு சாப்பாடு பிடிக்கலனாலும் பரவாயில்ல, கொஞ்சமாக சாதம் ரசம் போட்டு நிறைய பொரியல் வச்சு சாப்பிடுங்க, இல்லை முட்டை ஒரு ஆம்லேட் போட்டு சாப்பிடுங்க. இல்லை ஓகே உங்களுக்கு ஹெட்டேக், நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த கோல்டு டைமில் ஹெட்டேக், தலைவலி வந்துட்டு வரும், ஓகேங்களா. ஸோ தலைவலிக்குது அப்படின்னா லைட்டாக வந்து தைலத்தை அப்ளை பண்ணிவிட்டு நல்லா வந்து படுத்து ரெஸ்ட் எடுங்க, ஓகேங்களா. ஸோ ரெஸ்ட் எடுத்தாலே கொஞ்சம் உங்களுக்கு தலைவலி கியூர் ஆன மாதிரி இருக்கும். வெதுன்னு தண்ணி வந்துட்டு அடிக்கடி வந்து குடிச்சுக்கிட்டே இருங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி சூப்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள் வந்துட்டு வார்மாக வந்து குடிச்சிட்டே இருக்கலாம். வெதுன்னு தண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் அடிக்கடி குடித்தாலே பார்த்தீங்கன்னா உங்கள் கோல்டு வந்து சீக்கிரமாகவே வந்துட்டு உங்களுக்கு கியூர் ஆகும். அண்டு கூலிங்கான விஷயம், அதாவது ஜூஸோ மோரோ தயிர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் அதாவது முன்னத்து நாள் நைட்டு புற ஊற்றி மறுநாள் வந்துட்டு நீங்கள் காலையில் சாப்பிட்றீங்க அப்படின்னா தயிர் சாப்பிடலாம். ஃப்ரிட்ஜில் வச்சோ ரொம்ப சில்லுன்னு கூலிங்காக வந்துட்டு தயிர் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஜூஸு இந்த மாதிரி விஷயங்கள் சாப்பிட்றத வந்துட்டு அவாய்ட் பண்ணிவிடுங்க. பழங்களில் ஆப்பிள்லாம் தாராளமாக சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஓகேங்களா. ஸோ கூலிங் அதிகமாக உள்ள இந்த கொய்யா பழம், இந்த ஆரஞ்சு, இந்த திராட்சை, இந்த மாதிரி பழம் மட்டும் தவிர்த்துட்டு நீங்கள் நார்மலாக வந்துட்டு மற்ற பழங்கள்லாம் வந்துட்டு சாப்பிட்டுக்கலாம். அண்ட் அடுத்தது பார்த்தீங்கன்னா நல்லா வந்துட்டு ரெஸ்ட் எடுங்க, ஓகேங்களா. ஸோ டாக்டர் அட்வைஸ் கேட்டுட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ரெஸ்ட் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். நம்ம எவ்வளோ ரெஸ்ட் எடுக்கிறோமோ அவ்வளோ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சீக்கிரமாகவே வந்து இந்த கோல்ட் காஃப்லாம் வந்துட்டு சரியாகும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிஞ்சு போச்சு. இது போல் வீடியோஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப்